ஹாய் ஹலோ வெல்கம் டு யோகேஷ் சில்க்ஸ். நாங்கள் பவானி சரவணன். இது நல்லாவே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. உங்களுக்கு ஏற்கனவே இந்த சாரீ போட்டிருக்கேன். எலிஃபண்ட் டிசைன்ஸ் வித் வைரஊசி ரா சில்க் சாரீஸ். நிறைய 2 வீடியோஸ் போட்டிருந்து நிறைய சேல்ஸ் பண்ணியிருக்கேன். நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு மேடம்னு ரிவ்யூவும் கொடுத்துருந்தீங்க. அதுக்கு முதல்ல தேங்க்ஸ். நெக்ஸ்ட் நிறைய பேர் வந்து அதில் கலர்ஸ் வந்தால் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அங்கே பாருங்கள், லாஸ்ட் டைம் வராத கலர் அளவுக்கு 15 கலர்ஸ் உங்களுக்கு வந்திருக்கு. ஒவ்வொரு சாரியோட கலரும் காமிக்கிறேன். இதோட டீட்டெயில், இந்த சாரியோட டீட்டெயில் பார்க்கணுன்னு நினைக்கிறீங்கன்னா நியூ கஸ்டமர்ஸ், இதுக்கு முன்னாடி வைரஊசி எலிஃபண்ட் டிசைன்ஸ்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் போய் பாருங்கள், ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கும். இப்போ கலர்ஸ் மட்டும் காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் கலரே நல்லா ஒரு பீகாக் ப்ளூ கலர். ஏன்னா இது ஏற்கனவே போட்டிருக்கேன், அந்த வீடியோவில் இருக்கும். இந்த சாரீ எப்படி இருக்குங்கிறது அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதில் கலர்ஸ் காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் கலர் நல்லா ஒரு பீகாக் ப்ளூ கலர். நெக்ஸ்ட் வந்து நல்லா ஒரு ராணி பிங்க் கலர். பாருங்கள், 2 கலர். செகண்டு, தேர்டு வந்து நல்லா ஒரு கோல்டன் டசர் கலர். 4 வந்து நல்ல ஒரு ஆலிவ் க்ரீன் கலர், நல்ல ஒரு பிரைட் க்ரீன். இது ஆலிவ் க்ரீன்லேயே நல்ல ஒரு பிரைட் ஆலிவ் க்ரீன், அதாவது பேரட் க்ரீன் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி ஒரு கலர். நெக்ஸ்ட் வந்து ஒரு கேண்டி பிங்க் கலர். இது ஒரு சஃபேர் க்ரீன் கலர். டார்க் பர்பிள், அதாவது ப்ரௌனிஷ் பர்பிள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பீட்ரூட் கலர், அந்த மாதிரி கலர். இது ஒரு காப்பர் சல்ஃபேட் ப்ளூ கலர். பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 கலர்ஸ் போட்டிருக்கேன் ஃபர்ஸ்ட் இதில். நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு டார்க் வைலட் கலர். 9 9 நேவி ப்ளூ கலர். 10 நல்ல ஒரு செரி ரெட் கலர், அந்த மாதிரி ஒரு செரி ரெட் கலர். 11 இது வந்து ஒரு லைட் பிங்க், இந்த கேவா பிங்க்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கேவா பிங்க் கலர் இது. 12 இந்த 13 வந்து நல்ல ஒரு ரஸ்ட் ஆரஞ்சு கலர் இது. 13 14 வந்து நல்ல ஒரு காப்பர் சல்ஃபேட் ப்ளூ கலர். 15 வந்து ஒரு ஆனியன் பிங்க் கலர். ஸோ 15 கலர்ஸ் இருக்குது. இதோட ஃபுல் சாரீஸ் வீடியோ வந்து இதுக்கு முன்னாடி போட்டிருக்க வைரஊசி எலிஃபண்ட் டிசைன் சாரீஸ்னு இருக்கும், அதில் போய் பார்த்துக்கோங்க. இதில் கலர்ஸ் வேணுங்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு யாருக்கு எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இதோட ப்ரைஸ் வந்து 1429 தான் இதோட ப்ரைஸு. இதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட் வரும். ஃபுல்லாகவே வேர்ல்டு வைட் ஷிப்பிங்கும் இருக்குது. யாருக்கு எந்த கலர் வேணுமோ வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் 9962567560 9884267560. உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷனுக்கே ஒரே டிசைன் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் எல்லாருமே வேர் பண்ணிக்கணும். உங்கள் ரிலேட்டிவ்ஸோ ஃப்ரெண்ட்ஸோ ஒரே மாதிரி ஒரே டிசைனில் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வேர் பண்ணிக்கணும்னா தாராளமாக இந்த சாரியை புக் பண்ணி எடுத்துக்கலாம். வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் புக் பண்ணி டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்குங்க. மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் டு ஆல். வெரி லைட் வெயிட் அண்ட் நல்லாவே ஒரு லைட் வெயிட் சாரீ இது. அதே மாதிரி கஸ்டமர்ஸ் நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்க, ஃபீட்பேக் கொடுத்துருக்குற சாரீ இது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. யாருக்கு வேணுமோ புக் பண்ணிக்கோங்க வாட்ஸ்அப் நம்பரில். தேங்க்ஸ் டு ஆல். 15 கலர்ஸ் இருக்குது. லாஸ்ட் டைம் கூட அவ்வளோ கலர்ஸ் இல்லை, இந்த வாட்டி நிறைய நியூ கலர்ஸ் வந்திருக்கு. யார் வேணும்னு கேட்டிருந்தீங்களோ அவங்கெல்லாம் புக் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் டு ஆல்.